வணக்கம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சிறுமலை பிரிவு ரெண்டலப்பாறை திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. நம்மளுக்கு அண்ணன் ரவிச்சந்திரன் அண்ணன் பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்காப்படி. ஒரு 950 அடி ஓட்ட சொல்லியிருக்காப்படி. ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியிலேருந்து 2 இன்ச்சு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காப்படி. நாங்கள் ஓட்டலான் இருக்கோம். என் பேர் டிஆர் சுப்பிரமணியன். நன்றி. இப்போ சாராக அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். இதுதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் பார்த்திங்கன்னா நம்ம கிடச்சிருக்க மட்டம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மட்டம் கிடச்சிருக்கு. 6ல் 2 அரை இன்ச்சு மட்டம் இருக்குது, 2 1 இன்ச்சு மட்டம் இருக்குது, 1 1.5 இன்ச்சு மட்டம் இருக்குது, 1 2 இன்ச்சு மட்டம் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. நமக்கு ஒரு 500 அடியிலேருந்து தண்ணி எதிர்பார்க்கலாம். இந்த பாயிண்டில் 850 அடி 900 அடிக்குள்ளே பெரிய மட்டம் உடையிற மாதிரி இருக்குது. ஒரு 950 அடி வரைக்கும் ஓட சொல்லியிருக்கேன். 1.5 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு தண்ணி கேரண்டி. கூடுதலாக வரதெல்லாம் அவங்க யோகத்தை பொறுத்தது நல்ல பாயிண்ட் கிடச்சிருக்கு. பக்கத்தில் போர் இருக்குது. தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. அது 500 அடி போர். தண்ணி போடுவேன்.